Hi friends, என் பேர் Muthu. நான் Sacs Plaza தல்லாக்குளம் சாம்சங் ஷோரூம்ல இருந்து நான் பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாம்சங் டாப் லோட் 6.5 kg பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சாம்சங்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படினா உங்களுக்கு wobble ball செட்னு சொல்லி உள்ள வந்து ரெண்டு ரோலர் கொடுத்திருப்பாங்க. இது அந்த ரோலர் வரும். இது வந்து wobble ball செட்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. நார்மலா வாஷிங் மெஷின்ல வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுக்கும்போது கிளாத் வந்து ஒன்னோட ஒன்று பின்னிக்கும். சாரீஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று பின்னிக்கும். கொஞ்சம் வயசானவங்க யூஸ் பண்ணுறாங்க இருந்தாங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து அவங்க எடுக்கிறது வந்து ரொம்ப சிரமம். ஒன்னோட ஒன்று பின்னிக்கிட்டு இருந்தால் எடுக்கிறது ரொம்ப சிரமம். இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா ட்ரம் ரெண்டு சைடு துணியை வந்து ரொட்டேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ரோலர் வந்து துணியை வந்து மேலேயும் கீழேயும் ரொட்டேட் பண்ணி பிரித்து விட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுக்கும்போது கிளாத் வைஸ் ஒன்னோட ஒன்று பின்னிக்கிறாது. சுருக்கம் இல்லாமல் நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். இது வயசானவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து சாம்சங்கில் வந்து டைமண்ட் ட்ரம் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சாம்சங் டைமண்ட் ட்ரம் கொடுத்துருப்பாங்க. இதை தொடும்போதே உங்களுக்கு வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பில் இருக்கும். பழைய துணி துவைக்கிற கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து அழுக்கை நல்லா ரிமூவ் பண்ணும். ப்ளஸ் வந்து இதில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸாக கொடுத்துருப்பாங்க, குட்டி குட்டி ஹோல்ஸாக கொடுத்துருப்பாங்க. நம்ம கிளாத்தில் சின்ன சின்ன ஊக்கு கொக்கி பட்டன் சமுக்கி எம்ப்ராய்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் நம்ம வந்து போடும்போது இந்த மாதிரி சின்ன ஹோல்ஸில் போய் அந்த இது வந்து சிக்கிக்கிறாது, கிளாத்தை வந்து டேமேஜ் பண்ணாது. இன்னொன்று உங்களுக்கு போர் வாட்டர் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து டைமண்ட் ட்ரம் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து அந்த மாதிரி துருக்கரை இந்த மாதிரி எதுவுமே ப்ராப்ளம் வராது. ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து டூயல் மேஜிக் ஃபில்ட்ருன்னு சொல்லி நல்ல பெருசாக ஃபில்ட்ரு கொடுத்துருப்பாங்க. இதே நம்ம பாக்கெட்டில் மறந்து போகிற சின்ன சின்ன பேப்பர்ஸு டஸ்ட்டு காயின்ஸு இந்த மாதிரி இருந்தாலும் ஈஸியாக வந்து கலெக்ட் பண்ணிடும். நீங்கள் டெய்லி வாஷ் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாஷ் பண்ணாலும் சரி, 4 days இல்லை 5 days ஒன் டைம் எடுத்து ஜஸ்ட் நீங்கள் வாட்டரை டேப் திறந்து விட்டுட்டு தண்ணியிலே நினச்சி ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டு நம்மளே வந்து ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, சில மிஷினில் வந்து இப்போ சில பிராண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக அழுக்கு தண்ணியை வெளியேற்றுன்னு சொல்லுவாங்க, டஸ்ட்டை வெளியேற்றுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா சிலது போய் உள்ளே போய் அடைச்சிக்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஃபுல் மிஷினை வந்து ரிமூவ் பண்ணி அந்த டஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதுனா உங்களுக்கு அந்த மாதிரி நம்மளே ஈஸியாக எடுத்து க்ளீன் பண்ணுறதுனால நமக்கு அவுட்லெட் ஹோஸில் போய் சில டஸ்ட்டு வந்து அடைச்சிக்கிட்டு வெளியே போக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம் வராது. இது வந்து உங்களுக்கு ஈஸிலியாக வந்து ஃப்ரீயாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். பவர் ஆன் பண்ணுங்கள். இந்த சைக்கிள் ஆப்ஷனை வந்து ப்ரெஸ் பண்ண உங்களுக்கு வந்து லைட் வந்து இங்கே இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நார்மலாக நம்ம எல்லா ட்ரெஸ்ஸும் கலந்து போடுறது. பிகாஸ்னால் நார்மலாக வந்து நம்ம எங்கேயா வெளியே ஃபங்க்ஷன் போயிருப்போம், ஜஸ்ட் ஒரு 1 hour இருந்துட்டு வந்திருப்போம். ஸோ அந்த ட்ரெஸ்ஸஸில் வந்து பெரும்பாலும் அளவுக்கு வந்து அழுக்கு இருக்காது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து 1 hour வாஷ் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் ஒரு 15 minutes ½ hour மட்டும் வாஷ் பண்ணிக்கிற மாதிரி ஈஸியாக பண்ணிக்கலாம். இது டெலிகேட்ஸு, லேசான கண்ணாடி சாரீஸ், கண்ணாடி தர துணி அந்த மாதிரி லேசான ட்ரெஸ்ஸஸ்க்கு இந்த டெலிகேட் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸஸில் வந்து ஆயில் கரை அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து சோக்கு ப்ளஸ் நார்மல்ன்ற ஆப்ஷன் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து விடாப்பிடியான அழுக்கை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் வந்து எனர்ஜி சேவிங்ஸ் ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து பவர் சேவிங்ஸ் இருக்கும். இது வந்து ஈகோ டப் க்ளீன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஈகோ டப் க்ளீன்றது 2 weeks ஒன் டைம் வந்துட்டு ஸ்கேல் பவுட்ரு இல்லை வினிகர் இந்த மாதிரி போட்டு நம்ம ட்ரம்மை வந்து சின்னதாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபங்க்ஷனை வந்து நீங்கள் தனித்தனியாகவும் பிரிச்சுக்கலாம். வாஷ் பண்ணலாம், ரின்ஸ் பண்ணலாம், ஸ்பின் பண்ணலாம். எனக்கு தனித்தனியாக இது மட்டும் வாஷ் மட்டும் வேணும்னாலும் வாஷ் பண்ணிக்கலாம், ரின்ஸ் மட்டும் பண்ணணுனாலும் ரின்ஸ் பண்ணிக்கலாம், ஸ்பின் மட்டும் பண்ணணுனாலும் தனியாக பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா மான்சூன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உலர்த்திக்கிற டைம். லேசான ட்ரெஸ்ஸஸாக இருந்தால் ஒரு 15 minutes போதுமானது. கொஞ்சம் ஹெவியான கிளாத்தாக இருந்தால் 13 minutes வரையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து வீட்டில் வந்து மிஷினை ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு கடைக்கு இந்த மாதிரி போகிற மாதிரி ஏதாவது சிச்சுவேஷன் வருது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ப்ரோக்ராம் வச்சுட்டு போயிடுவீங்க. பட் வீட்டில் குழந்தைகள் இருக்கும்போது நம்ம ஒரு ப்ரோக்ராம் வச்சுருப்போம், அவங்க வந்து வேறு ப்ரோக்ராம் வந்து செலக்ட் பண்ணி அந்த ஃபங்க்ஷனையே மாற்றிடுவாங்க. இல்லைனா பவர் பட்டன் அமைக்கி விட்டு மிஷினை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு வந்து டைம் தான் வேஸ்ட் ஆகும், எனர்ஜி லாஸ் ஆகும். ஸோ இதுக்கு ஒரு சொல்யூஷன் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் மான்சூன் 2 கீயுமே 3 seconds ஹோல்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டோட்டல் போர்டு வந்து லாக் ஆகிரும். உள்ளே வந்து நீங்கள் என்ன ப்ரோக்ராம் வச்சுருக்கீங்களோ அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து துவச்சிக்கிட்டே இருக்கும். லாக்கில் இருக்கும்போது யார் எந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணாலுமே எதுவுமே ஒர்க் ஆகாது. திருப்பி வந்து நம்ம வந்து அன்லாக் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ கிளாத் போட்டாலும்
இந்த பிளாஸ்டிக்கு கீழே தான் வந்து கிளாத் வந்து இருக்கணும். இந்த பிளாஸ்டிக் மேலே வந்து கிளாத் வந்து போகக்கூடாது. இதுக்கு கீழே நீங்கள் எவ்வளோ கிளாத் போட்டாலும் ரொட்டேஷன் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து வாஷிங் குவாலிட்டியும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டிச்சர்டண்ட்டை இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லிக்யூட்னா நீங்கள் வந்து டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். கம்ஃபர்ட் இந்த மாதிரி ஸ்மெல்லுக்காக நம்ம யூஸ் பண்ணுறத இந்த ஆப்ஷனில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சாம்சங்கில் இந்த ஆப்ஷனோட வரும். இதுக்கு மோட்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 இயர் வாரண்ட்டி வரும். மிஷின் வந்து கம்ப்ளீட்டாக 1 இயர் வாரண்ட்டியோட வரும். ஸோ இது வந்து சாம்சங் 6.5 வேர்புல் மாடல். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. இப்போ இதோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 65A4022FS இதுதான் இதோட மாடல். ஸோ இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் 17,500 வருது. நம்ம ஷோரூம் சாம்சங் சாக்ஸ் பிளாசா தல்லாக்குளமில் வந்து பார்த்தீங்கன்னா 16,000க்கு ஆஃபர் பண்ணுறோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இல்லைனா என் நம்பர் சொல்கிறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். 7373703219. நான் உங்களுக்கு அதிலேருந்து எதுவும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ண முடிஞ்சால் நான் பெஸ்ட்டாக நான் வந்து பண்ணித்தரேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மகிட்ட ஒரு ஆஃபர் மாடல் இருக்குது. இது வந்து சாம்சங்கில் பேசிக் 6 kg வரும். இதில் வந்து நான் சொல்கிற அந்த ரோலர் மட்டும் வராது. ஸோ அந்த ரோலர் மட்டும் வராது, மற்றபடி ஆப்ஷன் எல்லாமே சேம் ஆப்ஷன் தான். ஸோ இது வந்து கிரே கலரில் வரும், அது உங்களுக்கு மெரூனில் வரும், இது கொஞ்சம் கிரே கலரில் வரும். மற்றபடி ஆப்ஷன் எல்லாமே சேம் தான். ஸோ இது 6 kg வருது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15,000 வருது. நம்ம கடை ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13,500 பண்ணுறோம். நீங்கள் மேற்கொண்டு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் பெஸ்ட்டாக நான் பண்ண முடிஞ்சால் பெஸ்ட்டாக நான் உங்களுக்கு மார்ஜின் வச்சு நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் உங்களுக்கு. ஸோ ப்ராடக்ட் பாருங்கள், நம்ம சாம்சங் தல்லாக்குளம் பிளாசா சாம்சங் பிளாசாவில் நிறையா சாம்சங் ப்ராடக்ட் இருக்குது. டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், மொபைல்ஸ் எல்லாமே இருக்குது, ஏசி. ஸோ நீங்கள் வாங்க, பெஸ்ட்டாக நம்ம ரேட் பண்ணிக்கலாம். நன்றி.